Hi, hello friends. I am Ashek from Bird இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம வந்து ஹாப்பியான நியூஸ் ஃபீட்பேக்ஸ் எதுவுமே இல்லை. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரொம்ப வறுமையான விஷயம் தான். பார்த்தீங்கன்னா என்னன்னா கும்பகோணத்தில் நடந்த விஷயம். இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல் பசங்க வந்து 94 பேர் வந்து அநியாயமே இறந்தாங்க. அதில் 12 பேர் வந்து பெருங்காயத்தோட சேஃப் ஆகிருக்காங்க. இதெல்லாம் எப்போ நடந்துச்சுன்னா, அதாவது 15 வருஷத்துக்கு முன்னாடி ஜூலை 16, 2004 நடந்திருக்கு. இது வந்து நம்மளோட 15வது வருஷம், அதாவது போன மாதம் தான் இது வந்து முடிஞ்சிருச்சு. வருஷம் வந்து அந்த ஸ்கூலில் கொண்டாடுறாங்க. அந்த ஸ்கூல் பேர் வந்து கிருஷ்ணா. அது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல். அது கிருஷ்ணா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல். அதில் நடந்த விஷயம் வந்து வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னா, பேரண்ட்ஸ் எல்லாம் போய் ப்ரே பண்ணுறாங்க. ஸ்கூலில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து வருஷம் அந்த நாள் போய் கம்ப்ளீட்டாக அங்கே வந்து ப்ரே பண்ணிட்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அப்போ இருந்து தான் நம்ம கவர்மெண்ட் வந்து எல்லா ஆக்ஷனும் எடுத்தாங்க. அதாவது இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே போய் செக் பண்ணிட்டு எல்லாம் விசாரிச்சுட்டு இதெல்லாம் சரியில்லைனா அது சரி பண்ண சொல்லிட்டு சரி பண்ண வச்சதுக்கப்புறம் தான் இந்த ஸ்கூல் வந்து உள்ளார நுழைகிறாங்க. அதாவது இது வந்து எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா, அதாவது ஸ்கூலை ரீஓப்பன் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணிடுறாங்க. என்னென்னா பார்க்குறாங்கன்னா, பில்டிங்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கா, அப்புறமேட்டு வாட்டர் டேங்க்ஸ் வாட்டர் லீக்கேஜஸ், செப்டி டேங்க்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது எல்லா மொத்த விஷயத்தையும் சொல்லி பார்த்துடுறாங்க. ஸோ நீங்கள் இன்னும் உங்கள் ஸ்கூல், அதாவது நீங்கள் வந்து இப்போ வந்து கிட்ஸ் ஸ்கூல் இருக்குது, அதாவது நீங்கள் ஒரு கேஜி ஸ்கூல் வச்சு நடத்திருக்கீங்க, அதாவது ப்ரைமரி ஸ்கூல் வச்சு நடத்திருக்கீங்க அப்படின்னா நீங்களும் செக் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் இடத்துக்கு வந்து செக் பண்ணுறதுக்கு வரதில்லை. ஸோ நீங்களே செக் பண்ணி செப்டி டேங்க் ஏதாவது இருந்துச்சுன்னா மூடி, வாட்டர் லீக்கேஜஸ், அப்புறமேட்டு பில்டிங்ஸ் ஏதாவது சரியில்லைனா அதுவும் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி நடந்த விஷயம் வேறு யாருக்கும் நடந்துக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஐ லெஃப்ட். தேங்க்யூ ஃப்ரம் பேர்ட் ஸ்டேட்.